ஓகே கைஸ், இந்த பேக்கேஜ் டெவலப் பண்ணுங்கள். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி டெவலப் பண்ணிக்கோங்க. டெவலப் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு இதை நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 SFX வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் லைக் ஏதோ ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஃபில்மோட தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து ஃபில்மோட வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் அது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணிடுவோம். இம்போர்ட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ நீங்கள் எடிட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வீடியோ ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட் பண்ணுங்கள் கரெக்டாக அதோட ஆடியோ வேவ்ஸ் வந்து எங்கே வந்து ஹையாக இருக்குதோ அதுக்கு சென்டர் பாயிண்டில் கரெக்டாக வந்து ட்ராக் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இப்போ வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கிடச்சிருக்கும். ஓகே கைஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் பேக்கேஜ் ரெகுலராக பண்ணிச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஆல் செட்டர் பை சாம். Oh boy, got so hot I forgot what I should